இன்னைக்கு வீடியோவில் ஒரு சூப்பரான ஹோம் ரெமடி சோப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது நாமளே ரெடி பண்ணி நாமளே யூஸ் பண்ணிக்கலாம். வாங்க, எந்த ஒரு சைடு எஃபெக்டும் இல்லை. அதுக்கு என்னென்ன பொருட்கள்னா, துளசி எடுத்துக்கிறோம், கற்பூரவள்ளி எடுத்துக்கிறோம், வேப்பந்தலை அண்டு அலோவேரா ஜெல். ஓகேங்களா, இது மூணையும் நல்லா ஜூஸ் மாதிரி புளிஞ்சு எடுத்துக்கிறோம் இந்த மாதிரி. அதுக்கப்புறம் எல்லா மெடிக்கல் ஷாப்லேயும் இந்த மாதிரி கிளிசரின் கிடைக்கும் சோப் பேஸ். அதை வாங்கி சின்ன சின்னதாக கட் பண்ணி டபுள் பாயில் மெத்தேடில் வந்துட்டு நம்ம பாயில் பண்ணி எடுத்துக்கிறோம். ஸோ இந்த மாதிரி நல்லா பாயில் ஆன விட்டு அதில் ஜூஸை வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறோம். அதாவது நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த ஜூஸை மிக்ஸ் பண்ணி நல்லா கலக்கி விட்டுட்டே வரும். நல்லா கலக்கி விட்டதுக்கு அப்புறமா அதை எடுத்து கீழே வச்சு நல்லா ஆற விடுறோம். அதில் வந்துட்டு விட்டமின் E கேப்சூலும் ப்ளஸ் ஃபேஸ் ட்ரீ ஆயில் 5 or 6 drops அதுவும் ஆட் பண்ணிக்கிறோம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அது கூட சோப் பர்பன்சி அப்படின்னு அது ஆப்ஷனல் தான், வேணும்னா நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ மிக்ஸ் பண்ணி நல்லா ஆற விட்டு இந்த மாதிரி மோல்டிங் சோப் மோல்டிங் ஒரு பாக்ஸில் வந்து இந்த மாதிரி ஊற்றி வச்சுக்கிறோம். இல்லை நார்மல்